ஹாய் யூஎஸ், நான் உங்கள் முத்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடியோவில் ஒரு போர்ஷனை கட் பண்ணி அதை மொபைலில் ரிங்டோனாக எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி சர்ச் பாக்ஸில் ரிங்டோன் மேக்கர்னு டைப் பண்ணுங்கள். ரிங்டோன் மேக்கர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ரிங்டோன் மேக்கர் டைப் பண்ணிட்டு என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணுங்க. என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக வரும், அதாவது 5th பிளேஸில் இருக்கும். இந்த சாங்குக்கு உண்டான சிம்பிள் போட்டிருப்பாங்க, ப்ரௌன் கலரில் இருக்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அதனால் இன்ஸ்டால்னு காட்டுது. நீங்கள் வழக்கமாக எல்லா ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதை இப்போ பாருங்கள், டாப் ரைட்டில் இருக்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணுறேன். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ரிங்டோன் இருக்கும், அந்த ரிங்டோனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ என்னுடைய மொபைலில் இருக்க சாங் காட்டுது. நான் ஒரு சாங் எடுத்துக்கிறேன். இதில் பாருங்கள், அம்மா என்று அழைக்காத இந்த சாங்கில் பக்கத்தில் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணோன்னே எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த எடிட்டை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே இப்போ சாங் போடுறேன். போட்டு அதில் எந்த லைன் வேணுமோ எது வேணுமோ நம்ம நவுத்தி வச்சுக்கலாம். இந்த பேக் இது ஃப்ரண்ட்டில் ஒன்று இருக்குது, அது இப்படி வச்சிங்கன்னா அந்த இடம் மட்டும் வரும். இந்த இடம் மட்டும் வேணும்னா இந்த இடம் மட்டும் வச்சுட்டு ப்ளே பண்ணிடணும். ஓகே, இதோட போதும்னு நம்ம கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிட்டு சேவ்னு கொடுத்துட்றோம். சேவ்னு கொடுத்த உடனே இப்போ டைப் ரிங்டோனான்னு கேட்குது. ஆமான்னு சொல்லிட்டு சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணியாச்சு. இப்போ அதை அசைன் டு கான்டாக்ட்னு இருக்கும். இது முடிச்ச உடனே அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஏதாவது ஒரு கான்டாக்ட் வைக்கணும், வைக்கலாம். இப்போ நான் இதில் ஏதாவது ஒரு கான்டாக்டுக்கு வைக்கிறேன். நான் அம்மான்றதை கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ண உடனே இப்போ அசைன் ஆகிடுச்சு. இப்போ அந்த கான்டாக்டை ஃபோன் அடிக்கும்போது இந்த சாங் தான் ப்ளே ஆகும். ஸோ இப்படி தான் மொபைலுக்கு ரிங்டோன் செட் பண்ணுறது. பை, see you.